மாவட்டம் மொத்தமாக 3349 வீடு இதில் கொடுத்தது வவுனியாவில். முல்லைத்தீவு 3487, மன்னர் 2854. அதில் எங்கட இந்த பிளாஸ்டரிங் மட்டத்தில் போய் நிற்கிறது வவுனியா மாவட்டத்தில் 436 வீடு. மற்ற வீடு கொஞ்சம் பிலோ டிபிசி 295 வீடு. ஆனால் பிளாஸ்டரிங் மட்டத்தில் நிற்கிறது 436 வீடு. கம்ப்ளீட்டட் 446. இந்த கிட்ட கம்ப்ளீட் பண்றதுக்கு கிட்ட நிற்கிற வீடுகளுக்கு ஒரு உதவியை செய்து முடிச்சுட்டீங்கன்னா கிட்டத்தட்ட வவுனியா மாவட்டத்தில் ஒரு 900 வீடு முடிஞ்சுதான் போயிடும். அது ஒரு சின்ன வேலையோட நிற்குது. 436 வீடு தான் இந்த about to complete நிற்கிறது. මෙහෙමයි කරු මන්ත්‍රීතුමා දැන් අපේ ශාපතුමා හඳුනන තියෙනවා වවුනියාවේ නිවාස 600ක් තියෙනවා බහලදා. மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு அறிக்கை தந்திருக்கிறது. வவுனியாவிலே 600 வீடுகள் மூடப்பட்ட நிலையில் இருக்குது. ඒ කියන්නේ පසුගිය ආණ්ඩු කාලේ එක පවුලකට ගෙවල් දෙක තුන දුන්න එකේ ප්‍රතිපන්දිය නෝස. ඉන්දියන් හරි කොහොම හරි කොහොම හරි කරු මන්ත්‍රීතුමා දීලා එයාට ගියක් කියන හින්දා ගෙවල් දැන්ට 600 විතර වහලා තියෙනවා. கடந்த அரசாங்கத்தின் போது ஒருவருக்கு 2-3 வீடுகள் வழங்கப்பட்டு அவர் வந்து ஒரு வீட்டை வாங்கியோடு மற்ற வீடுகளை பூட்டப்பட்டிருக்கிற நிலையில் அவ்வாறு 600 வீடுகள் இருக்கிறது. අපේ ගමේ අම්බලන් අඩුවන්දේ අම්බලන් කුඩල්ලේ එක පවුලට ගෙවල් තුනක් තියෙනවා. எனது கிராமத்தில் மடுகந்த அம்பலாங்குடையில ஒரு குடும்பத்துக்கு வீடு 3 இருக்குது. උඩාකච්චකොඩියේ ගමේ ස්කීම් තියෙනවා සජිත් මහත්තයාගේ. ඉරක්ක පෙරේගුලමේ රජයේ කියන්නේ ගියක් තියෙනවා. අපේ ගමෙත් ගියක් තියෙනවා. அதே போன்று குடாகாட்சிக்கூடிய இரட்டை அந்த இடங்களிலும் அந்த அவ்வாறான வீடுகள் இருக்குது. අපි හිතනවා මෙන්න මේක කරු මන්ත්‍රීතුමා අපි දැන් මේ දවස්වල අපි කමිටුවක් දාලා ඇත්තටම මේ හදපු නිවාස ඔවුන්ට වෙන නිවාසයක් නැත්නම් ඒ නිවාස අවසන් කරන්න වෙනම වැඩපිළිවෙලක් හදලා තියෙනවා සදිත් මහත්තයාගේ නිවාස සම්බන්ධයෙන්. කියන්නේ එයාට වෙන නිවාසයක් නැත්නම් ඒ නිවාස ඉක්මනට කටයුතු අවසන් කරන්න වෙනම ප්‍රොජෙක්ට් එකක් පටන් ගන්න තියෙනවා. கௌரவ சஜித் பிரேமதாசவால் அமைக்கப்பட்ட வீடுகளை பற்றிய பயனாளிகள் வேறு வீடுகள் இல்லாதவர்களுக்கு நாங்கள் ஒரு குழு அமைத்திருக்கிறோம். அந்த குழுவினால் தெரிவு செய்யப்படுவது அவர்களுக்கு அந்த வீடுகளை நிறைவேற்றி செய்வதற்குரிய உதவிகள் வழங்கப்படும். අපි ගන්න ඔබ දන්නවනේ අපි වවුනියාවේ ඇවිද්දත් මම කියන්න හොඳ නැහැ ගම් ප්‍රදේශ කියන්න හොඳ නැහැ නේ ඒ එක තැන්වල මේ එහෙම එක පවුල් වලට විශාල කරේ දේශපාලන පක්ෂයට දේශපාලන බලයෙන් තමයි ඉතිහාසය කරලා තියෙන්නේ. உங்களுக்கு தெரியும் உங்களுடைய இடங்களிலும் அவர்களுக்கு அரசியல் பலத்திற்காக அவ்வாறு ஒரு குடும்பத்திற்கு பல வீடுகள் வழங்கப்படுகிறது. මන්නාරගේ නිවාස 1500ක් තියෙනවා. இவ்வாறு மன்னாருக்கு 1500 வீடு இருக்குது. අපි හිතනවා මේවා නැවත නීති සම්පාදනය කරලා ඒවා පවරගෙන බෝගස්සව ගත්තොත් බෝගස්සවක් තියෙනවා. බෝගස්සව සිංහල කට්ටියට ගෙවල් හදලා ඒවා අතහැරලා ගිහින් තියෙන විශාල ප්‍රමාණයක්. අපි බලමු උත්සාහ කරලා මේ කරුමත් කරු අපි මේකට නම් නීතියක් හදලා කියන්නේ ඒ නිවාස අත්පත් කරගන්නත් සහ අලුත් නේද නැති අයට නිවාස දෙන වැඩේ සම්බන්ධයෙන් තමයි අපි ඉන්නේ. ඒ නිසා මේ කොටස් එක බේර ගන්න අමාරුයි. මේක පැටලිච්ච ප්‍රශ්නයක් අත්තටම. நாங்கள் சட்டமன்ற அமைத்து கொண்டு இருக்கிறது அந்த வீடுகளை எடுப்பதற்கு நடவடிக்கைகள் கௌரவ அமைச்சர் சொன்ன மாதிரி தான் கௌரவ அமைச்சர் சொன்ன மாதிரி கடந்த நாங்கள் காலத்தை செலுத்தினோம். இந்த வருஷம் இல்லாட்டியும் 2027 பட்ஜெட்டில் போட்டு அதை செய்யக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் பார்க்கணும் முயற்சி செய்யணும். அரச NHT என்ற இதில் வந்து நாங்கள் கிடைக்கல. அதுக்கு அடுத்த பிரபாவம் அரசு இணக்கக்கூடிய